மல்டி சார்ஜருங்க. இது வந்து இந்த மல்டி சார்ஜர் வீணாக போச்சுன்னா திருப்பி நம்ம எப்படி இதை யூஸ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கணும். மல்டி சார்ஜரு நமக்கு வந்து வீட்டில் இருக்கும்போது உடஞ்சி வீணாக போயிடுது. வீணாக போகும்போது என்ன சார் நம்ம எப்படி இதை யூஸ் பண்ணி நம்ம யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி சுவிட்ச் போர்டில் வந்து நமக்கு எமர்ஜென்சியான லைட்டு பக்கத்தில் சுவிட்சுக்கு தேவைன்னாக்கா நம்ம இந்த லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டு வச்சா நைட் நேரத்தில் சுவிட்ச் எங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம். இதை எதுக்காக சொல்கிறேன்னாக்கா நைட் நேரத்தில் நம்ம ஏந்திரிக்கும் போது சுவிட்ச் போர்டு எங்கே இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது சமயத்தில் வந்து நம்ம இதை போட்டு நம்ம கரண்ட்டு ஃபுல்லையும் கம்மியாகவும் நம்மளுடைய சார்ஜரு எவ்வளோ கரண்ட் இருக்குதோ அதே கரண்ட் தான், அதை விட கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வீணாக போன பொருள் வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். எந்த பொருளை மாரி தூக்கி போடாமல் வச்சுக்கிட்டா நமக்கு எப்படி யூஸ் பண்ணுவோம் அதை யூஸ் பண்ணிக்கிட்டால் நமக்கு பண்ணிவிட்டு நம்மளுடைய பொருளும் வந்து வேஸ்டேஜ் ஆகாமல் நம்ம வந்து சுவிட்ச் போர்டு எங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம். இது நல்ல ஒரு ஐடியா போட்டு வச்சுக்க வேண்டியது.